இந்த வீடியோவில் இந்தியாவில் டாப் 5 ஃபாரெக்ஸ் broker பற்றி தான் பார்க்க போகிறோம். 5th பிளேஸில் இருக்கிறது forex.com. forex.com எதுக்காக யூஸ் பண்ணணும் அப்படின்றத ஒரு லைனில் சொல்கிறேன். பெஸ்ட் ஃபார் அட்வான்ஸ் டூல்ஸ் அண்ட் சார்ட்ஸ். அதில் கொடுக்கக்கூடிய டூல்ஸும் சார்ட்ஸும் ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்கும். 4th பிளேஸில் இருக்கிறது FXTM. FXTM யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் பெஸ்ட் ஃபார் ஃபாஸ்ட் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம். அதாச்சும் நீங்கள் ட்ரேடை ஓப்பன் பண்ணும்போதும் சரி, க்ளோஸ் பண்ணும்போதும் சரி, இன்னும் எக்ஸட்ரா ஃபியூச்சர்ஸ் வந்து FXTMல அவைலபிளாக இருக்குது. 3rd பிளேஸில் இருக்கிறது XNES. XNES யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் ரீசன் அதில் கொடுக்கக்கூடிய அக்கௌண்ட் டைப் தான். ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட், ஸ்டாண்டர்ட் சென்ட் அக்கௌண்ட், ரா ஸ்ப்ரெட் அக்கௌண்ட், ஜீரோ அக்கௌண்ட், ப்ரோ அக்கௌண்ட்டு 5 டைப் ஆஃப் அக்கௌண்ட் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. 2nd பிளேஸில் இருக்கிறது XM Forex இல்லைனா XM Group. XM Group brokerage யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் ரீசன், இப்போதைக்கு இண்டஸ்ட்ரியல் லீடிங்காகவும் மல்டி ரெகுலேட்டர் ப்ரோக்கராகவும் XM Group இருக்குது. மல்டி ரெகுலேட்டர் ப்ரோக்கர் அப்படின்றது ஏகப்பட்ட கண்ட்ரியில் இவங்கள ரெகுலேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் Octofx. Octofx பற்றி ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னா பெஸ்ட் ஃபார் இந்தியன் ஆடியன்ஸ். இதையும் தாண்டி 28 கரன்சி, மெட்டல், இண்டெக்ஸ், கிரிப்டோன்ட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. Octofx யூஸ் பண்ணுறது இன்னொரு மெயின் ரீசன் அதோடைய டெபாசிட்டர் விட்ராவலும். மற்ற ப்ரோக்கரேஜை விட Octofxல நிறையா மெத்தடில் வந்து நம்ம டெபாசிட்டும் விட்ராவலும் பண்ணிக்க முடியும்.